சுமாரான காரை சூப்பரான காராக்க 30% டிஸ்கவுண்ட் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்டீரியர் டீப் கிளீனிங், ரப்பிங் பாலிஷ், 15 இயர்ஸ் காரை எஃப்சி பண்ணணுமா? மோசமான நிலையில இருந்தா 3 நாள்ல ஃபுல் பாடி பெயிண்டிங் பண்ணி தருவாங்க. டச் அப் மட்டும் இருந்தா ஒன் டேலயே பண்ணி பிராண்ட் நியூ கார் மாதிரி மாத்தி தரவங்க தான் நம்ம வேலூர் ராயல் கார் ஸ்பா. கம்பெனி பெயிண்ட் குவாலிட்டி, பிரீமியமா காருக்கு தேவையான எல்லா சர்வீஸுமே மோஸ்ட் அஃபோர்டபுள் பிரைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்டர் சேஸ் கோட்டிங், சைலன்சர் கோட்டிங், ஏசி கிளீனிங், சீட் கிளீனிங், ஃப்ளோர் மேட் கிளீனிங், கார் பெயிண்டிங்க்கு 30% டிஸ்கவுண்ட் கொடுத்து எல்லா காருக்கும் 1 ஹவர்லயே ஜெனரல் சர்வீஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்ஜின் ஆயில் சேஞ்ச், இன்ஜின் ஆயில் ஃபில்டர் சேஞ்ச், ஏசி ஃபில்டர் சேஞ்ச், ஹேர் ஃபில்டர் சேஞ்ச் இன்க்ளூடிங் லேபர் சேர்த்து பிலோ 3000ல எல்லா காருக்குமே வேலூர்ல லோவஸ்ட் பிரைஸ்ல சர்வீஸையும் சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்ஜினுக்கு சிந்தட்டிக் ஆயில் மட்டும் தான் யூஸ் பண்றாங்க. கார் வாஷ், பைக் வாஷ்லாம் ஃபுல்லா ஃபோம் அடிச்சு ஃபோம்லயே குளிக்க வச்சு காருக்கு ஜஸ்ட் 400ம் பைக்குக்கு வெறும் 100 ரூபாயும் வாங்கி நீட் அண்ட் கிளீனா வேற லெவல்ல பண்ணி தராங்க. லோ பட்ஜெட்ல நிறைய சர்வீஸ் தராங்க. பொருளும் சரி தரமா இருக்கு, நல்லா சூப்பரா பண்றாங்க. நம்பி பண்ணலாம், நல்லா இருக்கு. வேலூர்லயே காருக்கு தேவையான அனைத்து சேவைகளும் பெஸ்ட் குவாலிட்டில லோயஸ்ட் காஸ்ட்ல நாங்க தான் பண்றோம். ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நம்ம வேலூர் ராயல் கார் வாஷ்ல உங்க காரையும் பிராண்ட் நியூ கார் மாதிரி மாத்திக்கோங்க. ஷாப்போட எக்ஸாக்ட் லொகேஷன் நம்ம வேலூர் பாகாயம் தாண்டி ஓட்டேரி பஸ் ஸ்டாண்டுக்கு அப்புறம் ஸ்கை மொபைலுக்கு ஆப்போசிட்ல இந்த ஷாப் இருக்கு. QR கோட ஸ்கேன் பண்ணீங்கன்னா மேப் லொகேஷன் எக்ஸாக்ட்டா வந்துரும். வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு மணிநிர்மல் ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.